இன்னைக்கு நம்ம சுட்ட இருக்கிற வேலை நம்மள குளுக்குளு வச்சிருக்காங்க, நம்ம வீட்டையும் குளுக்குளு வச்சிருக்காங்க. செம்மையான ஏர் கூலர் செய்ய போறோம். அதுக்காக நம்மகிட்ட பாத்தீங்கன்னா பழைய தெர்மோகோல் பெட்டி இருக்கு, 4 எல் பேண்ட் இருக்கு, 5 ஜூஸ் டப்பா இருக்கு, அது முன்னாடி மம்பான இருக்கு, சணல் கயிறு இருக்கு, அந்த பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ப்ராஜெக்ட் எக்ஸ்பெரிமெண்ட்கான திங்ஸ் இருக்கு. சோ இத வச்சு ஏர் கூலர் செஞ்சிரலாமா? செஞ்சிரலாம். இதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா ஓவராலா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்குள்ள தாங்க வரும். அதை வச்சு நம்மளால செம்மையா செய்ய முடியும். இப்போ இன்லெட் ஏர்க்காவும் அவுட்லெட் ஏர்க்காவும் ஐஸ் பெட்டி மூடில பாத்தீங்கன்னா ஓட்டைய போட போறோம். அவங்க இதாங்க ஃபர்ஸ்ட் ப்ராசஸ். முதல்ல வந்து ஃபேன் வைக்கிறதுக்கான ஓட்டைய பெருசா போடுறோம். ஓகே, மூடில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபேன் வைக்கிறதுக்காக அந்த அளவுக்கு ஏத்த மாதிரி இப்போ ஒரு ரவுண்டா போடுறோங்க. இப்போ நம்ம மாஸ்க் எடுக்கிற ரெட் கலர் சர்க்கிள்ல பிளேட வச்சு கரெக்ட்டா நம்ம ஓட்டைய உருவாக்க போறோம். வாங்க வாங்க. ஓகே, இப்போ ஓட்டைய போட்ட அந்த பாட்டை அப்படியே அல்லேக்கா தூக்குறோம். நமக்குங்க. ஓகே, இப்போ மூடில போட்ட அந்த ஓட்டையில ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணி பாத்துருமா? அதாவது நம்ம ஒரு அளவுல ஓட்டையை போட்டோம், அது கரெக்டா போய் ஃபேன் உட்காந்து. ஓகே, இப்போ அவுட்லெட் ஏர் வர்றதுக்கான எல் பேண்ட் ஓட்டையை ஐஸ் பெட்டி மூடில போடுறோம். ஆமாங்க, மொத்தம் 4 எல் பேண்ட் வச்சிரும், 4 ஓட்டையை போட்டு அதுல சொருகுறோம். ரைட்டா சிக்கன் கொடுங்க. சூப்பரா. எல் பேண்டுக்கு போட்ட ஓட்டை எப்பலாம் பார்த்தா இப்போ நம்ம ஒட்டைக்க போறோங்க. 1 2 3 4. இப்போ போட்ட அவுட்லெட் ஓட்டையில எல் பேண்ட சொருகுறோம். நெக்ஸ்ட் நம்ம ஏர் கூலர் அந்த பெட்டிக்குள்ள பார்த்தா டிவைட் பண்றதுக்காக பார்த்தா தெர்மோகோலை வெட்டி பார்த்தா 3 டிவிஷனா டிவைட் பண்ண போறோங்க. ஆமாங்க, அதுக்காக தெர்மோகோல் இருக்கு. இப்போ இந்த ரெண்டா கட் பண்ண போறோம். ஓகே, இப்போ கட் பண்ண தெர்மோகோல் பீசஸை பார்த்தீங்கன்னா ஐஸ் பெட்டிக்குள்ள சொல்லி கரெக்டாக செக் பண்ண போறோம். சூப்பர். தெர்மோகோல் ஐஸ் பெட்டி பார்த்தா இப்போ நம்ம ரெண்டு தெர்மோகோல் எடுத்து சொல்லி 3 பார்ட்டா டிவைட் பண்ணிட்டோம். ஆனா அதை டிவைட் பண்ண அந்த 2 பார்ட் இருக்கு பாத்தீங்களா, அதை மூடும் போது இடிக்கும்னு நினைக்கிறோம். ஸோ அதனால மேல இருக்க பகுதியை இப்போ கட் பண்ண போறோம். ஓகே, இப்போ பார்ட்டிஷன் பார்ட்ல இருக்க பிசெல்லாம் தட்டி விட்டாச்சு. இப்போ மூடி பார்க்குறோம். ஆமாங்க, பெர்ஃபெக்ட்டா ஃபிட்டா தான் செட் பண்ணணும்பா. அது வந்துட்டாங்க. சோ இப்போ நம்ம பண்ண அவுட்டர் ஒர்க்லாம் முடிச்சு இப்போ இன்னர் ஒர்க் பண்ணிடலாமா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் பார்த்தா நம்ம டிவைட் பண்ணிக்கிற 2 தெர்மோகோல் இருக்கு. அந்த தெர்மோகோலுக்கு பிரிட்ஜ் மாதிரி நம்ம பார்த்தா ஏர் ஃப்ளோக்கு பார்த்தா நம்ம டின் கேன் இருக்கு பார்த்தா அதை சொருக போறோம். ஆமாங்க, இதை வெட்டி அழகா ஏர் ஃப்ளோ கிரியேட் பண்ண போறோம். அதாவது இந்த டின் கேனோட டாப் அண்ட் பாட்டத்தை இப்போ வெட்டணும். அவ்வளோவா சூப்பர் பா. அவ்வளோவா சூப்பர் பா. இப்போ வெட்டி வச்ச டின்னெல்லாம் அந்த பார்ட்டிஷன் பாட்ல வந்து சொருகுற மாதிரி ஓட்டையை போட போறோம். இப்போ வச்சிருக்க மாடல்லே தாங்க ஓட்டையை போட்டு சொருக போறோம். ஓகே, இப்போ நம்ம போட்ட ஓட்டையில பார்த்தோம்னா இந்த டின் கேனுக்குலாம் சொருகுறோங்க. இப்போ நம்ம சொருகுன டின்னை சென்டர் கொண்டு வரோம். எல்லா டின்னையும் சென்டர் கொண்டு வரோம். இப்போ நம்ம தெர்மோகோலை மேல இருக்க தெர்மோகோலை மேல் கார்னருக்கும் கீழே இருக்க தெர்மோகோலை பாட்டம் கார்னருக்கும் கொண்டு வரோம். இப்போ இந்த 2 பார்ட்டிஷன் பாட்டு கடையில் இருக்க கேப் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கு. இதுக்குள்ள நம்ம ஐஸ் கட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் போட முடியும். அப்படி போட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப கூலிங் கிடைக்காது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டிஷன் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ண போறோம்? நம்ம பெரிய பிவிசி பைப் எடுத்து இது 2 கடையில் இருக்க கேப்பை அதிகமாக போறோம். பிவிசி பைப் நம்மளால டிஸ்டன்ஸ் வந்து நம்ம எதிர்பார்த்த டிஸ்டன்ஸ் வைக்க முடியும். இது வந்து லிமிட்டட் டிஸ்டன்ஸ் தான் வைக்க முடியும். ஏன்னா டின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சைஸ் தான் கொடுக்குறாங்க. அதனால இப்போ டின்னை தூக்கி எறிகிறோம், பிவிசி பைப்பை வைக்கிறோம். இப்போ நம்ம சொருக போகிற இந்த பைப்பை பார்த்தீங்கன்னா 9% வெயிட் பண்ண போகிறோம். 9% வெயிட் பண்ணி வெட்ட போகிறோங்க. இப்போ வெட்டின பைப்ல பார்த்தீங்கன்னா செல்லோடேப்பை கலர் கலராக சுற்றுறோம். ஆமாங்க, வாங்க சுத்த ஆரம்பிக்கிறோம். ஃபர்ஸ்ட் மஞ்சள் கலர் செல்லோடேப் சுற்றுறோம். அடுத்து சிவப்பு சுத்துறோம். இப்போ பச்சை கலர் டேப் போட்டுறோம். இப்போ கலர் செல்லோடேப் சுற்றுற பிவிசி பைப்பை அந்த பார்ட்டிஷன் பாட்ல சொருகுறோம். வாங்க சொருகலாம். எல்லாம் உள்ள போயிருவா. இப்போ நம்ம தெர்மோகோலை மேல இருக்க தெர்மோகோலை மேல் கார்னருக்கும் கீழே இருக்க தெர்மோகோலை பாட்டம் கார்னருக்கும் கொண்டு வரோம். ஓகே, இப்போ நம்ம ஐஸ் பெட்டிக்குள்ள ஏர் ஃப்ளோர செட்டப்பை உள்ள வைக்கிறோம். அவங்க அட்டாச் பண்ணிடலாம். இதாங்க பார்த்தீங்கன்னா டிவைனிங் பார்ட் வேற மாதிரி இருக்குங்க. ஓகே, இப்போ நம்ம உருவாக்குற ஏர் கூலர்ல வாட்டர் கீப் ஆன் ஃப்ளோ ஆகிறது பார்த்தீங்கன்னா நம்ம பைப் செட்டப் ரெடி பண்ண போறோம். அதுக்கடி பார்த்தீங்கன்னா அந்த தெர்மோகோலை சின்ன கட்டிங் ஒட்டிங் ஒர்க்கை பண்ண போறோம். ஆமாங்க, அப்படி தெர்மோகோலை கட் பண்ணதுக்கப்புறம் அந்த பைப் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து அப்படி கட் பண்ண இடத்துல அழகா உள்ள வச்சுக்குவோம். கட்டிங்க்கு தேவையான மார்க்கிங் இப்போ மார்க் பண்ணதை கட் பண்ணுறோங்க. இப்போ 2வது மார்க்கிங்கை கட் பண்ணுறோம். ஓகே, இப்போ நம்ம வாட்டர் ஃப்ளோக்கு போட்ட ஓட்டையில இந்த கம்பை செட் பண்றோம். ஆமாங்க, இதாங்க ஃபர்ஸ்ட் ப்ராசஸ். நம்ம முடிச்சோம், அடுத்த ப்ராசஸ் போயிடலாம். இப்போ இந்த பைப்ல பாத்தீங்கன்னா வாட்டர் பம்பை அட்டாச் பண்றோம். ஆக்சுவலா இப்போ நம்ம என்ன மாதிரி ரெடி பண்றோம்னா ஷவர் ரூம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ரெடி பண்றோம். இப்போ வாட்டர் டியூப்ல ஷவரிங் கிரியேட் பண்றதுக்காக சின்ன சின்ன ஓட்டைகள் போட போறோம். இப்போ ஓட்டப்பட்ட வாட்டர் பம்பை பாத்தீங்கன்னா இந்த குச்சியோட அட்டாச் பண்றோம். ஓகே, இப்போ நம்ம வாட்டர் பம்பை ஐஸ் பெட்டியோட அடியில் வைக்கிறோங்க. ஸோ இந்த பம்ப்ல இருந்து வர வயர் இருக்கு பாத்தீங்களா, இந்த வயரை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓட்டை போட்டு நம்ம பெட்டிக்கு வெளியே கொண்டு வந்துட்டாங்க. வெளியே வந்துச்சு. சூப்பர் பா. இது வழியா பேட்டரி அட்டாச்
பண்ணுவோமா? அடுத்து வந்து பம்போட டியூப் இருக்கு பார்த்தீங்களா, அதை எப்படி நம்ம இந்த குச்சியோட டேப்பரை போட்டு நம்ம அட்டாச் பண்ணணும். இப்போ 9V பேட்டரி இந்த ஐஸ் பேட்டரியோட வெளியிலேயே அட்டாச் பண்ணுறதுக்கு சின்ன செட்டப் ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ அதில் பேட்டரி அட்டாச் பண்ணுறோம். இதில் அட்டாச் பண்ணோம்னா சுவிட்சை ரெடி பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் ஆனாலே ஓட ஆரம்பிச்சிடும். இப்போ சுவிட்சை பார்த்தீங்கன்னா பம்ப்லேருந்து வர வயரோட ஒரு எண்ட் அட்டாச் பண்ணுறோம். சுவிட்சோட இன்னொரு எண்டில் பார்த்தீங்கன்னா பேட்டரியிலேருந்து வர பிளாக் வயரை அட்டாச் பண்ணுறோம். அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ பேட்டரியோட ரெட் வயரையும் பம்போட ரெட் வயரையும் கனெக்ட் பண்ணுறோம். சூப்பர். இப்போ டோட்டல் செட்டப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாட்டர் பம்போட டோட்டல் செட்டப்பை ரெடி பண்ணிட்டோம். இப்போ அதை ஆன் பண்ணி பம்ப் ஓடுதான்னு செக் பண்ணுறோம். சவுண்ட் வேற லெவலில் சவுண்ட் இருக்குதுப்பா. சவுண்ட் இருக்குது. ஓட்டுரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போர்ஷனுக்கு தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நம்ம தேர்ட் போர்ஷனில் இன்னும் 2 மோட்டர் அட்டாச் பண்ண வேண்டியிருக்குண்ணா. ஓகே, இப்போ நம்ம ஏர் கூலருக்குள்ள 3 கம்பார்ட்மெண்ட்ஸ் ரெடி பண்ணிட்டோம். அந்த 3 கம்பார்ட்மெண்ட்ஸ்ல இப்போ நம்ம கூலிங் திங்ஸ் ஆட் பண்ணிடலாமா? பண்ணலாம். அதுல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட் கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதுல பார்த்தீங்கன்னா சனல் கேரை நம்ம கட்ட போறோங்க. ஆமாங்க, கொஞ்சத்தை கட்டிட்டு கொஞ்சத்தை உள்ள போடுறோம். ஆமாங்க, எதுக்கு நம்ம சனல் கேரை போடுறோம் அப்படின்னா சாக்கு இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாக்கு நம்ம தலையில இருந்தால் செம்ம கூலிங் கொடுக்கும். அந்த சாக்குக்கு பதிலாக தான் நம்ம சனல் கேரை கட்டுறோம். இப்போ ரெண்டாவது கூலிங் ஐட்டமா பார்த்தீங்கன்னா உடச்ச மண்பானை துண்டுகள் இருக்கு. அந்த மண்பானை துண்டுகளை ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட்டை நம்ம வந்து ஆட் பண்ண போறோங்க. ஆமாங்க, உடச்ச மண்பானையை போட்டோம்னா அது தண்ணியில் கலக்கும்போது நல்லா கூலிங்கை தரும்னு நாம நம்புறோம். ஓகே, இப்போ நம்ம ஏர் கூலரோட ஃபைனல் கம்பார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டிகளை போட போறோம். பைப் இருக்கிற கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதுல ஐஸ் கட்டியை போடுறோங்க. இது எவ்வளவு தூரம் டெம்பரேச்சர் ரெடியூஸ் பண்ணுறதுன்ற பார்க்கறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹீட்டான ஒரு வீடியோ எடுத்தாங்க. ஆஸ்பெஸ்டாஸ் ஓட்டு வீடு வந்து ஹீட் எப்பவுமே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வச்சு பார்த்தா நம்மளுக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சிடும் எவ்வளோ ரிசல்ட் வருதுன்னு. ஓகே, நம்ம இப்போ ஏர் கூலர் டெஸ்ட் பண்ற இந்த வீட்டோட டெம்பரேச்சர் எவ்வளவு இருக்குன்னு முதல்ல பார்த்துலாமா? பார்க்குறோம். ஆமாங்க, இது எவ்வளோ பார்த்தா தான் நம்ம எவ்வளோ கம்மியாக தெரியும்னா. நம்ம ஏர் கூலர் எவ்வளோ கம்மி பண்ணுறது. இப்போ ஆஃப்ல இருக்கு. இப்போ ஆன் பண்ணுறேன். 36.9ங்க. வேற லெவல். 37 டிகிரி செல்சியஸ் இருக்குங்க கிட்டத்தட்ட. ரூம்குள்ள பார்த்தா 37 டிகிரி செல்சியஸ் இருக்கு. ஸோ எவ்வளோ தூரம் கம்மி பண்ணுறது இப்போ பார்க்கணும் நம்ம ஏசி. ஓகே, இப்போ நம்ம தயாரிச்ச ஏர் கூலர்ல பார்த்தீங்கன்னா 3 கம்பார்ட்மெண்ட்லையும் கூலிங் ஐட்டத்தை நிரப்பிட்டோம். அடுத்து நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் தேர்ட் கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா தண்ணியை விட்டு கீப் ஆன் வாட்டர் ஃப்ளோ பண்ண வைக்க போங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சனல் கேர் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ள நல்லா முக்கி விடுங்க. அப்போதாங்க பார்த்தீங்கன்னா நல்லா கூல் ஆகுங்க. ஓகே, இப்போ வாட்டர் பம்புக்குரிய சுவிட்சை ஆன் பண்ண போறோம். ஆமாங்க, அதை ஆன் பண்ணனே ஷவர் வருதான்னு பார்த்துலாம். ப்ரோ ஷவரிங் வருது ப்ரோ. ஓகே, இப்போ நம்ம தயாரிச்ச ஏர் கூலரை ஃபைனலாக மூடுறோம். ஆமாங்க, மூடி ஃபேன் அட்டாச் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ணா ஏர் கூலர் ரெடி, ஏசி ரெடி. எனக்கு வேற தொழிட்டு இருக்குங்க. வைங்க. இந்த ரூம்லயே கூல் ஆயிடுச்சுன்னா வேற லெவலுங்க. சோ செட்டப் கம்ப்ளீட்டட். சுவிட்ச் அங்க போட்டு ஆன் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம ஏர் கூலரோட ஃப்ளக்கை மாற்றோம். கதை போடுங்க ஏசிக்கு. இங்க காத்து வருமா? அங்கதானே காத்து வரும். கூலிங்கா வருதுங்க. தரமா இருக்கு. பாத்தீங்களா, ஓட்டு வீட்டுல பார்த்தா கூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தரமா இருக்கு. ஆமா, எதுக்கு இப்படி திருப்பி தான் ஆசாரம் பாரு. பாய்ஸ் இப்ப ப்ரோ வந்து ஏர் கூலரு எல்லாரும் ஒரே இடத்துல குமிஞ்சிருக்கிறத பார்த்தாலே தெரியலையா? அங்க வருது. ஏன்னா ப்ரோ இங்க பாரு, நம்ம வயசெல்லாம் பாருங்க ஊத்திட்டு இருக்கு. எவ்வளவு எவ்வளவு வேர்த்து ஊத்திட்டு இருக்குன்னு. ஆனா ஏர் கூலர் முன்னாடி இருக்க பாத்தீங்களா, குளன் இருக்காங்களா? வேற லெவல்ல கூல வருது ப்ரோ. அந்த காத்து வருது காட்டுங்க. ஏசி மாதிரியே தான் ப்ரோ வருது. ஏசில எப்படி கூலிங் வரும்? ஒரு 24 25 வச்சா அப்படி இருக்கும். 24 வச்சா அந்த அளவு கூலிங்கா இருக்கு ப்ரோ. சொர்க்கமா இருக்கு. சொர்க்கமா இருக்கா? அங்க நின்று வைக்கலன்னு இருந்தேன். இதெல்லாம் நல்லா கொடுக்குன்றது. அப்பா மோத்த பார்த்தாலே தெரியுது நம்ம ஏர் கூலர் பயங்கர கூலா வருது. நம்ம டெம்பரேச்சரை வந்து மெஷர் பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்ம ஏர் கூலர்ல இருந்து வர ஏர் எவ்வளவு டெம்பரேச்சரை கம்மி பண்ணி கொடுக்குதுன்னு செக் பண்ண போறோங்க. ஆமாங்க, இந்த ரூமோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 36.9 டிகிரி செல்சியஸ் இருந்துச்சு. ஆனா இதுல இருந்து வர காத்து எவ்வளவு கம்மியா இருக்கு பாப்போமா? ஓகே, இப்போ அவுட்லெட் டெம்பரேச்சரை நம்ம வந்து இப்போ மெஷர் பண்றோங்க. அவுட்லெட் டெம்பரேச்சர் 31.2 புரியுதா? 31.2 31.2 31 30 30.5 30.4 நம்ம ஏர் கூலர் 29-30 டிகிரி செல்சியஸ் மெயின்டைன் பண்ணுது. 29.1 வயசு ப்ரோ. 28.9 வயசுங்க. வேற லெவலு. அந்த ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வந்து பண்ணா ரொம்ப 26 வருது. 26 வருது. சமோக்குள்ள வருது. 25 ஆத்தாடி 26 வருது ப்ரோ. வேற லெவலு.
ஜில்லுன்னு வருது காத்து. நம்ம ஏர் கூலர் சக்சஸ். அதாவது இந்த ஏர் கூலரை வச்சு தலாடி எப்படி வச்சு போய் தூங்கணும். உண்மையை சொன்னா சில்லுங்க அங்க வருது. ஆனா இதுல ஒரே ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை ப்ரோ? ஐஸ் கட்டி உருகிடுச்சுன்னா வெக்க காத்து வந்துருது. நடுவுல வந்து ஐஸ் கட்டி நீங்க போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு நாளைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபாய்க்கு ஐஸ் கட்டி வாங்கணும் ஒரு நாள் நீங்க ஓட்டணும்னா. அதுக்கு ஏசி வாங்கி மாட்டா கரண்ட் பில் கூட அவ்வளோ வராது. ஆமாங்க, ஆக்சுவலா ரியல் ஃபேக்ட் அதுதான். ஆமா, ரியல் ஃபேக்ட் தான். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா நீங்களே பாருங்க, போட்டு 5 நிமிஷம் கூட ஆலைங்க ஐஸ் கட்டியை போட்டு. ஐஸ் கட்டி அப்படியே இருக்கா? இப்ப எப்படி இருக்கா? போடுறப்ப நிறைய போட்டுருந்தோம். இப்ப பாருங்க அதுங்களும் எவ்வளவு உருகிடுச்சு பாருங்க. அதனாலதான் நம்மளுக்கு 26 வரைக்கும் வந்துச்சு. ஆமா, இப்ப நம்ம கம்ப்ளீட்டா உருவனதுக்கு அப்புறம் நம்ம வந்து டெம்பரேச்சர் மெஷர் பண்ணி பார்ப்போம். ஓட்டி விடுங்க, கம்ப்ளீட்டா உருவடும். ஐஸ் உருவனதுக்கு அப்புறம் எவ்வளவு டெம்பரேச்சர் பார்ப்போம். ஆனா ஐஸ் கட்டி இருக்கிறப்ப காத்து வேற மாதிரி செம்ம கூலிங்கா இருக்கு, வேற மாதிரி இருக்கும். அப்படியே தலானி சூழ்நிலை சூப்பரா காத்து. Few moments later. ஓகே, இப்போ நம்ம ஏர் கூலர் போட கொஞ்ச நேரம் ஆச்சு. உள்ள கைஸ் நம்ம ஓரளவுக்கு உருகிடுச்சுங்க. உங்களுக்கு அந்த உருவனதை காமிக்கிறோம். ஓப்பன் பண்ணுங்க. நான் ஆஃப் பண்றேன். ஆஃப் பண்ணுங்க. ஏர் கூலர் ஆஃப் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணியாச்சு. என்ன தூக்கிட்டு நினைச்சுங்க. அப்ப ஃபுல்லா உருகிடுச்சுன்னு அர்த்தம். ஃபுல்லா உருகிடுச்சுங்க. ஓகே, இப்போ டெம்பரேச்சர் மாட்டிருக்கும். இப்போ டெம்பரேச்சர் எவ்வளோ வருது பார்த்துருவோம். ஐஸ் கட்டி உருகினதுக்கு அப்புறம் எவ்வளோ டெம்பரேச்சர் பாருங்க. எவ்வளோ வருது பார்த்தீங்கன்னா 33 போயிடுச்சுங்க. நம்ம வந்து ஐஸ் கட்டி புதுசாக போடுறப்ப வந்துச்சு 26 வரைக்கும் போச்சு. புதுசாக போட்டால் 26 வரைக்கும் போகுது. ஐஸ் கட்டி உருகிடுச்சுன்னா 33 போயிடுது. அதாவது ஐஸ் கட்டியை புதுசாக போடணும்னா இப்படி கீழே போகுது, ஐஸ் கட்டி உருகிடுச்சுன்னா இப்படி மேலே போகுது. ஸோ யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா இது வைரம் நம்ம தேடி நீங்கள் தெர்மோக்குள்ள ஐஸை போட்டு அதுக்கு மேலே பேனை வச்சுன்னா குழுக்குழுன்னு ஏறி பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வரணும்னு சொல்லிட்டுலாம் வீடியோ பிடிச்சிருப்பாங்க. அதெல்லாம் நம்பிடாதீங்க. இதுல இருந்து பார்த்தீங்கன்னா வெறும் அரை மணி நேரம் மட்டும் தான் கூலான ஏறே வரும். அரை மணி நேரம் கூட நம்மளால சொல்ல முடியாது. இந்த ஐஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 10 நிமிஷத்துலேயே உருகி போயிருதுங்க. எங்க அடிக்கிற வெயிலுக்கு 5 நிமிஷத்துலேயே ஐஸ் கட்டி உருகினாலும் சந்தேகப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆமாங்க, 5 நிமிஷத்துல ஒன்ஸ் உருகிடுச்சு ட்ரை ஏர் மட்டும் தான் வருது. ஸோ இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு அந்த 5 நிமிஷத்துக்குள்ளே டெம்பரேச்சரை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கூலான ஏர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சா குழுக்குள்ள ஏர் வரணும்னு சொல்லிடுறாங்க. ஆமா, ஆனா நம்ம ஒரு அரை மணி நேரம் போட்டு பார்த்தா தான் தெரிஞ்சதோட ரியாலிட்டி என்னன்னு. அரை மணி நேரம் நம்ம இதை போட்டு உட்காந்து வச்சுக்கலாம், வேர்த்து உருவது நம்ம வந்து நினைச்சு போய் தான் வெளியே வருவாங்க. ஆனா ஓரளவுக்கு உங்களுக்கு மனசு சாட்டிஸ்ஃபை ஆனா செஞ்சு பார்க்கலாம், அவ்வளவுதான். அப்போதைக்கு நல்லா குழுக்குன்னு காத்து வாங்கிக்கலாம். ஆமா, இதை செஞ்சதுக்கு ஒரு 5 நிமிஷம் காத்து வந்து குழுக்குன்னு வாங்கிக்கலாங்க, அவ்வளவுதான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இல்ல வேற அளவுக்கு தோணுச்சுன்னா போகும்போது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Yeah.